Hi, welcome to Magathi's Kitchen. நம்ம இப்ப பண்ண போறது ரவையும் சேமியாவையும் வச்சு உப்புமா பண்ண போறோம். அதுக்கு தேவையான ingredients என்னன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் நிறைய போட்டீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து எடுத்துர்க்கேன். ஒரு 1/4 கிலோ ரவை எடுத்துர்க்கேன். ஒரு 1/4 கிலோ சேமியா எடுத்துர்க்கேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் ஆனியன் ஒன்னு கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வத்தல்னால ஒரு 7-8 வத்தல் போட்டுருக்கேன். நீங்க கொஞ்சம் பெரிய வத்தல் அப்படின்றதா ஒரு 4-5 வத்தல் போட்டுக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்துர்க்கேன். காரத்துக்கு ஏத்தாப்புல நீங்க வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு எம்டி கடாயை அடுப்புல வச்சு அதுல வந்து இப்போ நான் 1/4 கிலோ ரவையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுறேன். கடாய் ஹீட் ஆகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுவேன். இப்போ ரவை கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சு, ஸோ வந்து லைட்டாக கீழே வந்து ரவையில் ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் சிம்மில் போட்டு, ஏன்னா இல்லைன்னா தீஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ரவையை வறுத்துருக்கேன். நம்ம ரவை வறுக்கும் போதே அதில் கொஞ்சம் சலசலன்னு சவுண்டு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வறுக்கணும். அப்போதான் நமக்கு உப்புமா வந்துட்டு கொஞ்சம் ஸ்டிக்கியாக கிடைக்காம உதிரியாக கிடையாது. ஒயிட்லேருந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் மாறணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். அப்போ தான் உப்புமா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வறுத்து வச்சாச்சு, எடுத்து வச்சிடலாம் தனியாக. இப்போ கடாயில் எண்ணெயை விட்டுக்கணும். கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் கடுகு எடுத்து வச்சிருக்க கடுகும் உளுந்து மட்டும் போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரமா வேகணுன்றதுக்காக அதில் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஒரு பிஞ்ச் போடுறேன். இப்போ வத்தல் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஸோ நான் வந்து 1/4 கிலோ ரவைக்கு வந்துட்டு ஒரு 1/2 லிட்டர், அதாவது ரெண்டும் சேர்ந்து 1/2 கிலோ வருது. 1/4 கிலோ ரவை 1/4 கிலோ சேமியா. ஸோ நீங்கள் ஒரு 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணலாம். இப்போ டம்ளர்ட்டு தான் மெஷர் பண்ணி எடுத்தேன். இது ஒரு 150 கிராம்ஸ் இருக்கும் இந்த டம்ளர். ஸோ நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது எந்த இதில் பவுலில் எடுத்தீங்கன்னாலும் ஒரு பவுலுக்கு 2.5 பவுல் ஊற்றலாம். ஏன்னா நல்ல ரவை வந்து ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுன்னா நல்ல தண்ணி அப்சர்வ் பண்ணும். அதனால ஒரு பவுலுக்கு 2.5 டம்ளர் ஊற்றுங்க நீங்கள். நான் இப்போ இதுக்கு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ தண்ணி வந்து ஒரு 3 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். சேமியா ஒரு 1/4 கிலோன்றனால மொத்தம் ஒரு 3 டம்ளர், மொத்தம் 6.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்ச 1/4 கிலோ சேமியாவை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு அப்புறமா ரவையை ஆட் பண்ணுறோம். 1/4 கிலோ ரவை.
நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க போடும்போது, அப்பதான் கட்டியா வராம கட்டி சேராது. கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரும்போதுல தான் சிம்ல போடணும். அது வரைக்கும் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்ல இருக்கட்டும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க கொஞ்சம் சிம்ல போட்டு கிண்ட ஆரம்பிக்கணும். அப்பதான் ரவையும் சேமியாவும் வேகும். பாருங்க ஸ்டிக்கியா இல்ல, கொஞ்சம் நம்ம எடுத்தாலும் நல்லா வந்துடும். ஆரமும் கொஞ்சம் நல்லா இன்னும் நல்லா புழு புழுன்னு இருக்கும். இப்போ நம்ம உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு, வந்திருக்குன்னு நல்லா புழு புழுன்னு நல்லா இருக்கா, ஸ்டிக்கியா இல்ல பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. உப்புமானாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த ஸ்டைல்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை உங்களுக்கு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் மகத்தீஸ் கிச்சன்.